கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் புலம்பல் 3 அதிகாரம் 22 வசனம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது என்று சொன்னால் நாம் அழிந்து போகாமல் இருப்பது, நாம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பது கர்த்தருடைய கிருபை. இன்னைக்கும் நாம் பலத்தோடு இருப்பது கர்த்தருடைய கிருபை. இன்றைக்கும் நாம் சுகத்தோடு இருப்பது கர்த்தருடைய கிருபை. அவருடைய கிருபையினால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபையினால் நாம் நிலை கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபையினால் நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். நம்முடைய பலத்தினால் முன்னேற முடியாது. நம்முடைய பலத்தினால் எதையும் சாதித்து விட முடியாது. ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேண்டும். கிருபை என்பது அவருடைய தயவு. அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு சந்தர்ப்பம். அவருடைய கிருபையின் நிமித்தமாய் நாம் வாழ்வதற்கு ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்குகிறார். அவருடைய பலத்தினால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தை சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆண்டவர் நம்ம மேல் இரக்கம் வைத்திருக்கிறார். ஒருவேளை எப்படி நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறுவோம் என்று நினைப்போமா இருந்தால், அவருடைய கிருபை இருக்கிறது, அவருடைய இரக்கம் இருக்கிறது. அவருடைய இரக்கம் நமக்கு தயவை உண்டு பண்ணக்கூடியது. நம்முடைய வாழ்க்கையில் மேலே முன்னேறி செல்வதற்கு அவருடைய இரக்கங்கள் நம்மேல் இருக்கிறது. அவருடைய தயவு, அவருடைய கிருபை நம்மளை வாழ வைக்கக்கூடியது. அல்லேலூயா. இந்த நாட்களிலே அதே கீழே உள்ள வசனத்தை வாசிக்கிறோம். 23, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதா இருக்கிறது. அவருடைய கிருபை காலைதோறும் புதியவைகளா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதியது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கைக்கு புதியதாக ஆண்டவர் தருகிறார். நேற்றைய கொடுத்த பலத்தினால் இன்றைக்கு வாழ்வதில்லை. இன்றைக்கு தேவன் புதிய பலத்தை ஆண்டவர் தருகிறார். புதிய சூழ்நிலைகளை மேற்கொள்வதற்கு வேண்டிய பலனை தருகிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கூட இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. அவருடைய கிருபை காலைதோறும் புதியவைகளா இருக்கிறது. நாம் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய இரக்கத்தை நாம் பெற வேண்டும். அவருடைய தயவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே அடுத்த வசனம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். கர்த்தர் அவருடைய பங்கு என்று நம்முடைய ஆத்துமா சொல்ல வேண்டும். கர்த்தர் என் பங்கு என்று என்னுடைய ஆத்துமா சொல்ல வேண்டும். கர்த்தர் என் பங்கு என்று நம்முடைய ஆத்துமா ஆண்டவரை பார்த்து சொல்ல வேண்டும். அவரிடத்திலே நாம் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவருடைய பங்கு எல்லா விதத்திலும் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாள் காலையிலும் எழும்பும் பொழுது ஆண்டவருடைய கிருபையை நாம் கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என் ஆத்துமாவுக்கு துணையாக இருக்கிறார் என்று நாம் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். அவர் கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். கர்த்தர் நம்முடைய பங்கு. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு பங்கா இருக்கிறார். பங்கு என்று சொன்னால் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, அடைக்கலம். சங்கீதம் 91 வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஆண்டவர் நமக்கு கோட்டையாக, ஆண்டவர் நமக்கு துருகமாக, ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தர் என் பங்கு என்று நம்முடைய ஆத்துமா சொல்ல வேண்டும். கர்த்தர் எனக்கு எல்லாமா இருக்கிறார் என்று சொல்லி ஆத்துமா சொல்ல வேண்டும். சூழ்நிலைகள் நமக்கு பலவீனமா இருக்கும் பொழுது, எதிரான சூழ்நிலைகள் இருக்கும்போது, துக்கம் இருக்கும்போது, கவலைகள் இருக்கும்போது அவைகளை பார்த்து சொல்ல வேண்டும், கர்த்தர் என் பங்கு. அதை சூழ்நிலைகளை மேற்கொள்வதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை தருவார். நான் நிர்மூலமாக மாட்டேன். நான் மேலே எழும்புவேன். நான் கீழே போவதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை மனிதனை சுகமாக்கக்கூடியது.
கர்த்தருடைய வார்த்தை மனிதனை விடுதலையாக்கக்கூடியது. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நம்மளை கர்த்தர் விடுவிப்பார், வசனத்தை அனுப்பி கர்த்தர் நம்மளை சுகமாக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் ஆண்டுடைய கிருபையை சார்ந்து கொள்ள வேண்டும். நாம் சொல்ல வேண்டும், நான் நிர்மூலமாகாமல் இருப்பேன். நான் கர்த்தருடைய கிருபையை நம்பியிருக்கிறேன், நான் நிர்மூலம் ஆவதில்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய கிருபை நம்மளை வாழ வைக்கக்கூடியது. அதனால் தான் புலம்பல்ல நாம் வாசிக்கிறோம், நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. நாம் நிர்மூலமாக மாட்டோம், நாம் அழிந்து போக மாட்டோம், நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம், நாம் தாழ்ந்து போக மாட்டோம். கர்த்தருடைய கிருபை நம்மளை மேலே உயர்த்தக்கூடியது. அவருடைய கிருபை ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடியது. அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்யக்கூடியது. ஏனென்று சொன்னால் காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. அந்த கிருபைக்குள்ளாக நாம் சார்ந்து கொள்வோம். அந்த கிருபைக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். காலைதோறும் அவருடைய கிருபையை நாம் நோக்கி பார்ப்போம். ஏனென்று சொன்னால் கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லட்டும். கர்த்தர் என் பங்கு என்று நம்முடைய ஆத்துமா சொல்லட்டும். நாம் அவர் மேல் நம்பிக்கை கொண்டிருப்போம். நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்க வேண்டும். நாம் கர்த்தர் மேல் எப்பொழுதும் சார்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தரே நமக்கு துணையாயிருக்கிறார் என்று சொல்லி எப்பொழுதும் நான் நினைக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு பக்க பலமாயிருக்கிறார். கர்த்தர் அவருடைய கிருபை நம் மேல் இருக்கிறது. நாம் கீழே போக மாட்டோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியும் சமாதானத்தையும் தந்தருள்வார். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் இந்த நாளில உங்களை நிர்மூலமாக்காமல் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு சமாதானத்தை அருளுவார், உங்களுக்கு சுகத்தை தருவார். ஏனென்று சொன்னால் நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. இன்றைக்கும் அவருடைய கிருபை நம்மேல் இருக்கிறது. ஆண்டவருக்கு பயந்து வாழும் பொழுது அவருடைய கிருபை நம்மேல் இருக்கிறது. அவைகள் காலைதோறும் புதியவைகளாய் புதிய கிருபைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை நம்மளை பலப்படுத்தும், நம்மளை பாதுகாக்கும், நம்மளை ஆசீர்வதிக்கும், நம்மளை மேன்மைப்படுத்தும். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். கர்த்தர் நம்முடைய பங்கு என்று நம்முடைய ஆத்துமா சொல்லட்டும். நாம் அவர் மேல் நம்பிக்கை கொண்டிருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.